வெல்கம் பேக் டு ஃபன்ஃபுல் கேமிங் சேனல். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு கிளாஸ் கோட் மேட்ச் தான். நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், நீங்கள் சொல்கிற வரைக்கும் தான் நான் போடுற கண்டென்ட், நீங்கள் சொன்னால் தான் நான் போடுற கண்டென்ட்டு. அதுவும் இல்லாமல் நம்ம சேனலில் புதுசாக வேறு நான் ஒன்று வச்சுருக்கோம். இனிமேல் கமெண்ட் யாரெல்லாம் போடுறீங்களோ அதெல்லாம் நாங்கள் படிக்க போகிறோம். நாங்கள் இல்லை, நான் படிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்களா 2 ஹெட்டு விழுந்துருக்கோம். ஸ்லோ மோடில் கூட நான் காமிச்சிருக்கேன். சாரி, அதாவது ஸ்லோ மோஷனில் கூட காமிச்சிருக்கேன். 2 ஹெட்டு விழும், ஆனால் அவன் சாக மாட்டான். 110 குறையும், ஆனால் அவன் சாக மாட்டான். சரி பார்த்துக்கலாம். செகண்ட் மேட்ச்சு இங்கே வந்துடுவேன். இது தாம்சனில் இப்பயும் ஹெட்டு வேறு லெவல். பார்த்தீங்களா 93 நாக்கு போடு. ஸ்லோ மோஷனில் காமிச்சேன்னா வேறு லெவலில் ஓடுறா அவனுக்கு ஆடுறான். ஓசிக்கில் அடிக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளே நம்பிட்டேருந்து ஒருத்தன் ஓசிக்கில் வச்சிட்டான். டேய், இன்னொருத்தர் ரீவை வேறு பண்ண வரான், அவனுக்கும் போடு. 2 பேரையும் ஒரே இடத்துல வச்சு சம்பவம் செஞ்சேன். என் முன்னாடி ஒருத்தன் ஓடுறான்ல, எல்லாத்தையும் ஓசிக்கில் தான் அடிப்பான். கடைசியில் பார்த்தா அவன் 9 கிலோ வச்சுட்டு ஃபஸ்ட்டில் போயிடுவான். என்ன பண்ணுறது தெரியல. எவனோ இங்கே அடிச்சிட்டு இருந்தான். உள்ளே போயிட்டு வெளியே வருவேன், ஆனால் அவன் காணாமல் போயிடுவான். இப்போ லேகுனா லேகு, அப்படி ஒரு லேகு மெசேஜ் வந்தா போடு எடு எஸ்எம்ஜி எடு. அதுக்குள்ளே பார்த்தீங்களா மேட்ச் முடிஞ்சுது. எமௌண்ட் போடலான்னு பார்த்தேன், டக்குன்னு அந்த எமௌண்ட் போடுற சிம்பிளே காணோம். சரி நம்ம எங்கேயோ வச்சுருக்கோன்ட்டு இங்கே பார்த்தா தெரியுது, ஆனால் அந்த விக்டரின்னு வரும்போது தெரிய மாட்டேங்குது. இந்த மேட்ச்சில் வெறித்தனமாக அடிக்கலான்னு போவேன், ஆனால் நாக் பண்ணி முடிச்சு விட்ருவாங்க மாப்பிள்ள. வேறு லெவல். ஓடு. ஒரு பஞ்ச் டைலாக் பேசலான் இருக்கேன். என்ன பண்ணுறது, ஏதாவது பஞ்சு கிடைக்கணுமே. பார்க்கலாம். மலையில் ஏறுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க கயிறு, மறக்காமல் பண்ணிடு சப்ஸ்கிரைபு. ஓ நல்லா இல்லையா, ரைமிங் கூட வரலையே. சரி விடுங்க. பெருசாக எடுத்துக்கூடாது இதெல்லாம். பைக்கில் இருக்கும் கீரு, கூலாக குடிப்பாங்க மோர். இந்த வீடியோ நீ மறக்காமல் பண்ணிவிடு ஷேரு. பார்த்தீங்களா வேறு லெவல் பஞ்சு. பார்த்தீங்கள, அதை ஸ்பீடாக சொல்லலாமா? ஸ்பீடாக சொன்னால் தப்பாக வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? பார்த்துலாம். இங்கே ஒருத்தர் MP5 ஹெட் விழும், இவனுக்கெல்லாம் விளாது. இப்போ நான் அந்த செட்டிங் சென்சிட்டிவிட்டி வேறு தப்பாக இருக்கே. வச்சுக்கலாம். ஓடுன்ட்டு புஷ் பண்ணிட்டு அடிக்கலான்னு பார்த்தேன். PH டைம்ஸ்னு ஒரு சேனலில் வந்து போட்டாங்க, ஏதோ ஐடி செல்லுன்னு நினைக்கிறேன், சரியாக பார்க்கல. ஹெட்டு போடு. இங்கேருந்து எவனோ அடிக்கிறான். உள்ளே போயிட்டு கவர் எடுத்து நிற்க போதில் வச்சுருவானுங்க. குளோவால் போகலான்னு பார்த்தேன், திடீர்னு ஏறி வந்து அடிச்சிட்டானுங்கண்ணா. பாருங்கள், சரியான டேமேஜ் கொடுத்துருவேன், ஆனால் செத்துருவேன். பார்த்துக்கலாம். ஸ்பீடாக சொல்லலாமா? பைக்கில் இருக்கும் கீரு, கூலாக குடிப்பாங்க மோர். இந்த வீடியோவை மறக்காமல் பண்ணிட்டு ஷேரு. வேறு லெவல் டிஃபீட்டா பார்த்துக்கலாம்டா. இனிமேல் தான் பார்க்க போகிறேன் இந்த காளியோட ஆட்டத்தை. வேணாம், பிஜிஎம் வேணாம், நல்லா இல்லை. என்னோடய பாண்டா பேர் வந்து குண்டா. அதுவும் இல்லாமல் என்னோடய ஒரு பெட்டுக்கு பேரே வைக்கல. அது என்ன பேருன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏதாவது பேர் வைக்கலாம் சொல்லுங்கள். மெக்கானிக்கல் பப்பி 200 டைமண்ட் கொடுத்து வாங்கின பாக்ஸ் ஓப்பன் பண்ணி, ரோபோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணால் மெக்கானிக்கல் பப்பு கிடைக்குது. என்ன பண்ணுறது? ரோபோ எனக்கு வாங்கணும்னு ரொம்ப நாளாக ஆசை. என்ன பண்ணுறது? என் ஃப்ரெண்டு 200 டைமண்ட் எனக்கு இதுலையோ அமுச்சு விட்டான், தெரில சரியா. கோடா பேனு ஏதோ ஒன்று இதில் அமுச்சு விட்டான். பார்த்துக்கலாம். என் தம்பி நடுவில் வேறு பேசிக்கிட்டே இருக்கான், வெறுப்பாகுது. இப்போ பாருங்க, எங்கேயோ மெசேஜ் வந்ததுனால லேக் அடிக்க ஆரம்பிச்சிடும். பார்த்துக்கலாம். இப்போ இந்த செந்துக்குள்ளே ஓடலான்னு போவேன், அங்கே ஒருத்தன் வருவான். என்கிட்ட அடி வாங்கிறதுக்குனே செஞ்சு வச்ச சிலையாட்டம் வருவான். வாடா பார்த்துருவேன், எங்கேயும் நான் பார்த்துருவேன். பார்த்துட்டு இந்த இதுவால் லேக் அடிக்கும் மெசேஜ் வந்ததுனால எங்கே ஓடனே தெரியாது எனக்கு. வெளியே வந்துட்டேன் தானா. இப்போ பாருங்க, என்கிட்ட அடி வாங்கிறதுனே ஒருத்தன் வருவான், செஞ்சு வச்ச சிலை. வாடா. அப்புறம் என்னையும் நாக் பண்ணுறானுங்க, என்னன்னே தெரில. பின்னாலேருந்து அடிச்சானா கரெக்டாக, பின்னாலேருந்து ஒருத்தன், முன்னாலேருந்து ஒருத்தன். தப்பு பண்ணிட்டேடா, உள்ளே கவர் எடுத்து ஆடிருக்கலாம். இவன் தான் செம்மையாக அடிப்பான், வேறு லெவலையும் அடிப்பான். இவனை பற்றி எதுவும் குறைய சொல்லக்கூடாது. அதுக்குள்ளே 40 பேட்ச் வாங்கிட்டேடா. நான் இப்பாண்டா 38 வரேன். வாடா. என் தம்பி இப்போ தான் சரியான அடி வாங்கினான். இப்போது சும்மா வீடியோ எடிட் பண்ணும்போது தான் பாடுவான். இப்போ வரானுங்களா 2 பேரையும் முடிச்சு விட்ருவான்னு நினைக்கிறேன். இல்லை, அவனுங்க 2 பேர் இவனை முடிச்சு விட்ருவானுங்க. கரெக்டு.
சே டிஃபீட்டு. இன்னும் ஒரு அடி வாங்கியிருந்தானா செத்துருப்போம். ஒரே ஒரு அடியில் மிஸ் ஆகிட்டான். சே இப்போ வர பக் ஃபயர் வேறு விட்டானுங்களா? அப்டேட்டுக்கு அப்புறம் ஃபுல் பக்கு தான் ஃப்ரீ ஃபயரில். ட்ரைனிங் கிரவுண்டில் எவ்வளவோ பக் இருக்குது. நானே நீச்சல் அடிப்பேன் ட்ரைனிங் கிரவுண்டில் போயிட்டு. அந்த ஏடிவி எடுத்துகிட்டு போய் தண்ணியில் முக்கி படுத்து ஏஞ்சிட்டு போனோன்னா அப்படியே நீச்சல் தான் ஃபுல்லாக. ட்ரைனிங் கிரவுண்ட் மேலே பறந்துட்டுருப்பேன் நீச்சல் அடிச்சுக்கிட்டு. மரத்து மேலாம் உட்காந்துப்பேன். உக்காந்து குளோவால் போடுறதுல இப்போது கொஞ்சம் ஓரளவு நான் தேறிட்டேன். ரூம் மேட்ச்சு என்னைக்கு போடலாம்? சாட்டர்டே போடலாம். ஏன்னா அப்போ தான் ரூம் கார்டு கிடைக்கும். சாட்டர்டே ஒரு ரூம் மேட்ச் போட்டு அதில் உட்காந்து குளோவால் போடுறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாருங்கள். எங்கள் அண்ணன் கூட போடுவேன். அவர் ப்ரோ பிளேயர்ப்பா. ஜாம்பி சாம்ராஜ் சட்டெல்லாம் வச்சுருக்காரு. என்ன பண்ணுறது, நம்மகிட்ட தான் இல்லை எதுவுமே. பார்த்துக்கலாம். எனக்கு கிடைச்ச ஃபஸ்ட்டு டைமண்ட் ராயல் சட்டை இதுதான். 110 ஓபி ஹெட்டு அப்படின்னு பிவிஎஸ் அண்ணாலாம் சொல்லுவார். ஓபி ஹெட்னா என்னென்னு தெரியல. அது என்னன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், ஓகேவா? லூட்டு பொறுக்கிடுவான். போன உடனே லூட்டு பொறுக்கிறான், அவ்வளோதான். ஃபேமஸ் எதுக்கு எத்தனும் தெரியல. அதை வச்சுட்டு எதுவுமே பண்ண முடியாது. கோல்டு கலரில் ஸ்கின்னு தான் கொடுத்துருக்கானுங்க. எஃபெக்ட் ஆட் பண்ணிருக்கானுங்களா? ஒரு இதுவும் இல்லை. டைமண்ட் பிடுங்கிறதுக்குனே இருக்கானுங்க. ஓடலாம். பார்த்தீங்கன்னா 2 பேர் டவுனு, ஒருத்தன் இருக்கான். இப்போ 3 பேர் டவுனில் இருப்பானுங்க. 3 பேரும் டவுனு. 3 பேர் ஊசி வச்சுருப்பானுங்கன்னு நினைக்கிறேன். 3 பேர் டவுன்லேயும் சாக மாட்டுறானுங்க. என்ன பண்ணுறது? வேறு லெவலில் விக்ட்ரி. அவனுங்களே எலிமினேட் ஆகிட்டானுங்க. இந்த டீமில் ஒரே ஒருத்தர் தான் நல்லா ஆடுவான். அந்த 40 பேட்ச் வச்சானே அவன் தான் நல்லா ஆடுவானே. மேட்ச் வேறு லெவலில் போயிட்டுருக்கு இன்ட்ரெஸ்டிங்காக. யாரெல்லாம் இந்த ஸ்விட்ச் கன்னுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அந்த பிஸ்டல் மாதிரி இங்கே லெஃப்ட் சைட் லெஃப்ட் சைட் பாட்டமில் ஒரு இது இருக்குது தெரியுமா? அது யூஸ் பண்ணுவா. நான் இப்போ தான் யூஸ் பண்ணி கற்றுட்ருக்கேன். பார்க்கலாம். இப்போ தான் கற்றுட்ருக்கேனே நான். கன்று எப்படி அப்படியே அதை தொட்டு எடுக்கிறதுன்னு. வாங்க இன்னைக்கு சரியான அடியெல்லாம் இருக்கும். ஓடுறா இங்கே எவனாவது வருவானான்ட்டு உட்காந்து வெயிட் பண்ணுவேன். ஏகே எடுத்துகிட்டு போய் நான் தம்பி சொல்கிறான் ஏகேலாம் வேஸ்ட்டு கணாங்க. யாருக்கெல்லாம் ஏகே பிடிக்குமோ அவங்களாம் லைக் பண்ணுங்கள். என் தம்பிங்க என்னென்னா என் ஐடி போட்டு இப்போ நான் வீடியோ எடிட் பண்ணும்போது என் ஐடி போட்டு அவன் இன்னொரு ஃபோனில் ஆடுறான். இந்த மேட்ச் தான் வளைச்சி எல்லாரையும் அடிப்பேன். கிரனைட் போட்டுலாம் கீழே அடிப்பேன். இந்த சைடு போகலான்னு போவேன். இந்த சைடு யாரும் இருக்க மாட்டாங்க. போய்ட்டு அந்த சைடு சுற்றிட்டு வரலான்னு பார்த்தா அங்கே தான் மொத்த குரூப்புமே இருக்கும். 3 பேருமே அங்கே தான் இருப்பானுங்க. போடு ஹெட்டு போடு. ஓபி ஹெட் ஷாட் சொல்ல வேண்டியதான். அப்படின்னா என்னன்னே தெரியாது. இவனுக்கு செம்ம டேமேஜ் கொடுத்துருவேன். பார்த்தீங்கன்னா லேக் அடிக்க ஆரம்பிச்சிடும். டக்குன்னு லேக் அடிக்கும். இப்போ இந்த ஜன்னலில் ஒருத்தனை பார்த்துட்டேன். கீழே ஃபஸ்ட் எய்ட் போட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் கிரானைட் வேறு லெவலில் போடுவேன். கரெக்டாக அங்கே போடுவேன். ஆனால் அது அவங்க வீட்டுக்குள்ளே விடாது. செம்ம டேமேஜ் கொடுத்துருவான். ஒரு மெடிக்கிட்டு போடலான்ட்டு போவேன். நாக்கு ஓடு. மெடிக்கிட் முக்கியம். ஓடுறா. என்னோடய பாண்டா பேர் குண்டா. பாருங்கள், நம்மகிட்ட சாவறதுக்குன்னே செஞ்சு வச்சவன் வருவான். இது உள்ளே போயிட்டு அவனும் வந்து தானே அவனுன்ட்டு வருவேன். வெளியே வருவான். கரெக்டாக அடி போடு. வேறு லெவல் ஓபி வச்சாடு. அவனை அடிக்கலான்னு பார்த்தா ஆட்டோ எய்மாயி ஊசி போடுறீங்களா செல்லம், வாங்க அடி வாங்குங்க. வேறு லெவல். இந்த மேட்ச் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே தான் உங்கள்கிட்ட சொன்னது தான். அது பேர் என்ன, பைக்கில் இருக்கும் கியரு, கூலா குடித்தா மோர். இந்த வீடியோ ஃபுல்லாக பாரு, ஷேர் பண்ணி. வேறு லெவல். பாய் காய்ஸ், என்னோட வீடியோ முடிஞ்சுது. அதான் நான் சொல்லிட்டேன்ல அன்றைக்கி. நீங்கள் சொன்னால் தான் இனிமேல் கண்டென்ட்டு, அவ்வளோதான். அதனால தான் நேற்று கூட நான் வீடியோ போடல. நீங்கள் எப்படி சொல்கிறீங்க ரெஸ்பான்ஸ் என்ன இருக்குன்னு. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி வேறு ஒரு சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. வேறு லெவலில் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர். இவன் ஓசி கிலோ அடிச்சே 9 கிலோ. பாய்.